இது நைட்டு எங்கள் ஊரில் மழை பெஞ்சாலே இந்த கரையாலாம் அதிகமாக இருக்கும். கோழிங்கலாம் அந்த மரத்துக்கு அடியில் தான் சாப்பிட்டு இருக்கு. அப்புறம் நம்ம வெள்ளை நாய்க்குட்டி எங்கேயும் அடியில் போயிட்டு இருந்துச்சு. எங்கடா போகிறேன்னு கேட்டால் இருங்க கருப்பு நாய் கூப்பிட்டு வரணுச்சு. கருப்பு நாய் அங்கே ஏதோ போய் சாப்பிட்டு இருந்துச்சு. இப்போ ஏதோ எடுத்து வந்துருங்க வெளியிலேருந்து, அதை எடுத்து சாப்பிட்டு இருக்கோம். இப்போ கூப்பிட்டோன்னு வரும் பாருங்களேன். பிளாக்கி வா, இதை வந்துருச்சு பாருங்க. எல்லாம் ஹீட்டு தேவைப்பட்டுச்சுன்னா அவங்க அம்மா மேலே ஏற உட்காந்துக்கும். ஏன்னா உட்காராது அவங்க அம்மா. அப்புறம் இன்னொரு கோழி அது மேலே ஏற உட்காந்துச்சு. அவங்க அம்மா உட்கார வைக்கும். அப்படியே சாணி குழியிலலாம் கிளச்சி சாப்பிட்டுட்டே இருக்கும் மழை பெஞ்சாவே. நார்மலாகவே வெங்காயத்தூள் அதெல்லாம் போட்டு வச்சிங்கன்னா நிறையா இதாக ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். நம்ம தீனி போட தேவையில்லை. மிக வெளில போனால் கூட அது கவனிக்கணும்னு தேவையில்லை. ஏதாவது வெங்காயத்தூள் பழைய காய்கறி அது மாதிரி போட்டோம்னா கூட ஓகே தான். அது சாயந்தரம் வரைக்கும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.